பொதுவாகவே கேடிஎம் பைக்ஸ் குறிப்பாக இந்த டியூக் டூனர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அக்ரெசிவாக இருக்கும். அண்ட் இதோட இன்ஜினை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப காஸ்ட் அதிகமாக இருக்கும். அது ஏன்றத ரேசிங் இன்ஜினியர் ஜோ சொல்லுவார். பொதுவாக கேடிஎம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களோட ஃபிலாசபியே வந்து பவர் டு வெயிட் ரேஷியோ. பிக் பவர் ஆனால் லெஸ் வெயிட் மோட்டர் சைக்கிள். ஓவரால் கர்ப் வெயிட் வந்து அவங்க முடிஞ்ச அளவுக்கு மினிமலாக தான் வைப்பாங்க. அவங்க அந்த ரெடி டு ரேஸ்ன்ற மந்த்ராவுக்கு வந்து தே ட்ரை டு பி ட்ரூ டு இட். ஸோ அப்படின்னே சொல்லலாம். அண்ட் அவங்களோட மோஸ்ட் இன்ஜின் ஆர்கிடெக்சர் இஸ் பேஸ்ட் ஆன் டக்கார் பைக்ஸ். வந்து டர்ட் பைக்ஸும் டக்கார் ரேலியை பேஸ் பண்ண இன்ஜின்ஸ் தான் எல்லாமே. ஸோ எல்லாமே மோஸ்ட்லி ஓவர் ஸ்கொயர் இன்ஜின்ஸு, ஹை-ரெவிங் இன்ஜின்ஸ். ஸோ இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் இன்ஜின்ஸ்னு வரும்போது அது ஸ்ட்ரீட்டுக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்க, டிராஃபிக்கில் எவ்ரிடே யூஸ் பண்ணுறீங்கன்னா அதோட மெயின்டெனன்ஸ் வந்து உங்களுக்கு அஃப்கோர்ஸ் அதிகமாக தான் போகும். வென் இட் ரன்ஸ், நீங்கள் வந்து அந்த வண்டியில் ஏறி உட்காந்து ஓட்டும் போது அதோட ஃபீலே வந்து டோட்டலாக வேறு கம்பேர்ட் டு அதர் பைக்ஸ்.